ஹலோ மக்களே, வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் கிறிஸ்பியான பாப்கார்ன் சிக்கன் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம குயிக்காக ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம சிக்கன் செஞ்சு முடிச்சிடலாம். நான் ஹாப்பிமா கிறிஸ்பி சிக்கன் ஃப்ரை தான் எடுத்திருக்கேன். இதை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். குட்டி குட்டியாக போன்லெஸ் வாங்கி நான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஈஸியாக முடிச்சிடலாம். நம்ம கடையில் வாங்கக்கூடிய KFC சிக்கன் டேஸ்ட் கண்டிப்பாக 100% அதே மாதிரி இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒரு பேக்கெட் கட் பண்ணி ஊற்றிருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கெட்டியாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இன்னொரு பிளேட்டில் இன்னொரு பேக்கெட் ட்ரையாக நம்ம பவுடர் மட்டும் போட்டுக்கலாம். நம்ம டபுள் கோட்டிங் பண்ணி எண்ணெயில் பொரிக்கும் போது நல்லா கிறிஸ்பியாக நல்லா வரும். இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுக்க சிக்கனை நம்ம மாவில் டிப் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே நம்ம ட்ரை பவுடரில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். நான் ஆல்ரெடி எண்ணெயில் ஒரு 2 பேட்ச் போட்டுட்டேன். சரி, வீடியோக்காக பண்ணுவோமேன்னு சொல்லி மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணேன். நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக வர வரைக்கும் நம்ம வேக வைக்கணும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வரணும். நம்ம சிக்கன் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதான், ஈஸியான KFC சிக்கன் சூப்பராக வீட்லேயே நம்ம ரெடி பண்ணியாச்சு. பெருசாக எந்த வேலையும் இருக்காது. கண்டிப்பாக குழந்தைங்கள்ந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.